விக்டோரியா தர்மராஜ் என்னுடைய பெயர். நாய் வளர்த்தது வந்து காலில் விழுந்துருச்சு. தட்டி விட்ட உடனே அப்படியே மண்ணங்கட்டி அப்படியே விழுந்து முட்டு, இடதுகரை முட்டு அப்படியே டேமேஜ் ஆகிட்டு. முதல் நாள் வரும்போது வீல் சேரில் வச்சு தான் கொண்டு வந்தாங்க. அப்புறமா 3வது கட்டு கட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டேன். இன்னையோட 7வது கட்டு கட்டியிருந்தாங்க. நல்லா சுகமாயிட்டு நடக்க சொல்லிட்டாங்க. எனக்கு தான் மனசுக்குள்ளே ஒரு இது பாரம். 73 வயசாச்சு, நமக்கு திரும்பவும் நம்ம ஏதாவது பண்ணிடக்கூடாதுன்னு ஸ்டிக் வச்சு நடக்கேன். வேண்டாம், நீங்கள் மன தைரியத்தோடு நடங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தம்பி சொல்லிட்டாங்க. நல்லபடியாக இருக்கேன். இந்த ஆஸ்பத்திரி வந்து SRJ புத்தூர் கட்டு டாக்டர் ராஜா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.